மோட்டார் இல்லாம மழை நீர் வடிகிறதுக்குள்ள இயற்கை அதான் அந்த இயற்கை தான். ஒரே நேரம் தாம்பரம் நீங்க ஏர்போர்ட்ல 45 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு என்ன தட்டி பண்ண முடியும், பிளைட்டை ஓட்ட முடியல. திடீரென்று அதிகமான மழை பெய்யும் போது தான் சிரமம். அதுக்கு தான் அந்த மோட்டார். என்ன மக்களுக்கு எந்த சிரமம் இல்லாமல் அந்த மழை நேரத்தில் தண்ணீர் தேங்கினால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காக அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க சொல்லி உத்தரவு தந்திருக்கு. எதிர்வரும் 14ஆம் தேதி 15ஆம் தேதி சுமாராக இருக்கும் என்றும் 16-17 நாட்களில் ஒரு சில இடங்களில் அதிக கனமழை 40 சென்டிமீட்டர் வரை வரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. எனவே சராசரியாக 15 சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்கிற போது இயற்கையாக தண்ணீர் வடியும். அப்படி கூடுதலாக மழை பெய்து 40 சென்டிமீட்டர் என்ற குறுகிய நேரத்தில் வருகிற போது தேவையான நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ஆண்டு கொண்ட அனுபவத்தின் காரணமாக எந்தெந்த இடத்தில் தண்ணீர் தேங்கி நின்றது, அதை எவ்வாறு எத்தனை நாள் நின்றது, எப்படி எடுத்தோம் என்பதை முன் அனுபவமாக கொண்டு கூடுதலாக மின் இறைப்பான்கள் மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. மரம் இருக்கும் இயந்திரங்கள் சரியாக வைக்கப்பட்டிருக்கிறது. 169 இடங்களுக்கு மேலாக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பால், அதே போல் பிஸ்கட், அதே போல் ரொட்டி போன்றவை தயார் செய்ய வைக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஒரே இடத்தில் சமைத்து மற்ற இடங்களில் கொண்டு செல்வது சிரமமாக இருக்கிற காரணத்தால் அங்கங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் மாநகர்மன்ற உறுப்பினர்களும் எந்த பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பகுதியிலே உடனடியாக உணவு தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அதுவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே முழுமையாக எங்கெங்கு தண்ணீர் அடைத்து கொண்டிருந்தால் அதை எடுப்பதற்குரிய இயந்திரங்கள் நமது மெட்ரோ வாட்டர் மூலமாக அந்த இயந்திரங்களும் அதிகமாக வரப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே சப்பர்சபிள் மோட்டார் பைக்கு அங்கு ஜென்ரேட்டர் டீசலோடு ரெடியாக வைத்திருக்கிறோம். சில இடங்கள் டிராக்டர்கள், நிறைய இடங்களில் டிராக்டர்களை கொண்டு வந்து உடனடியாக அகற்றுவதற்குரிய அந்த தண்ணீரை இறைப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே என்ன மக்களுக்கு எந்த சிரமம் இல்லாமல் அந்த மழை நேரத்தில் தண்ணீர் தேங்கினால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காக அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க சொல்லி உத்தரவு தந்திருக்கு. மாநகராட்சி அதிகாரிகள் ரவுண்ட் த கிளாக் 24 மணி நேரமும் அந்தந்த பகுதியில் பொறுப்பு போடப்பட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்களும் 15 ஜோன்களுக்கு புதுசாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு எல்லா அடிப்படை தேவைகளையும் உடனடியாக செய்வதற்கு அரசு அலுவலர்கள், நமது மாநகர உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அவர்களுக்கு உதவுகிற வகையில் தொடர்ந்து அந்த பகுதியை கண்காணித்து வருகிறோம். வேறு ஏதாவது கேட்டால் சொல்லுங்கள். சராசரி மழை பெய்கிற போது 15 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் வருகிற வரை நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி வடிஞ்சிடும். 20 சென்டிமீட்டர் வரை. திடீரென்று 40 சென்டிமீட்டர் குறுகிய 2 மணி நேரத்துக்கு பெய்கிற போது தான் இந்த பிரச்சனை வரும். அதுக்கு தான் இந்த மோட்டார் இவ்வளவு ஏற்பாடு அதுக்கு தான் செஞ்சுக்கணும். மோட்டார் இல்லாம மழை நீர் வடிகிறதுக்குள்ள இயற்கை அதான் அந்த இயற்கை தான். ஒரே நேரம் தாம்பரம் நீங்க ஏர்போர்ட்ல 45 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு என்ன தட்டி பண்ண முடியும், பிளைட்டை ஓட்ட முடியல. இங்க இருக்கிற லெவலுக்கு நம்ம முதலமைச்சர் கொடுத்த தொகைக்கு இயற்கையா மழை பெஞ்சா வடிஞ்சிடும். திடீரென்று அதிகமான மழை பெய்யும் போது தான் சிரமம். அதுக்கு தான் அந்த மோட்டார்.